ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஆசையாய் சமையல். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். தீபாவளிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்வீட் காரம் செய்துட்ருக்கோம். நீங்களும் அப்படி தான் செஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பலகாரம் செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆசையாய் சமையலில் நல்லா பொறுபொருன்னு வாயில் போட்டால் கரையிற மாதிரி முறுமுறுன்னு இருக்கிற முறுக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர், அதாவது ஒரு உலக்கு 200 கிராம் இருக்கும் கிட்டத்தட்ட. இது உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். அதை குக்கரில் போட்டு 2 கப் தண்ணி ஊற்றி நாம் 2 விசில் விட்டு வேக வச்சுக்கிறோம். இது ரொம்ப சிம்பிளான முறுக்கு. பிகினர்ஸ் செஞ்சால் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல பொறுபொருன்னு வரும். ரொம்ப எளிமையாக செய்யலாம். இதை 2 விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இந்த உளுந்தம்பருப்பை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். அதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். நான் இந்த அளவுக்கு நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கணும். அதை ஒரு பாத்திரத்தில், ஒரு அகலமான பாத்திரத்தில் நாம் எடுத்து வச்சுக்கலாம். உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதோட நான் எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின அரிசி மாவு 1/2 கிலோ பாக்கெட், அதை அப்படியே இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைய வேண்டியது தான். வெண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி பத்தலை, நான் கொஞ்சம் அதில் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிறேன். இப்போ எண்ணெய் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி, நான் ரைஸ் பிரான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அதை நாம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும். முறுக்கு சுடுறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் எடுத்து இந்த மாவை அப்படியே குழக்கட்டை மாதிரி பிடிச்சு வச்சுக்கலாம். இது அந்த முறுக்குழக்கில் போட்டு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் இருக்கிறதுனால இந்த மாவு காயாமல் அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சு வச்சாச்சு. நடுவில் ஒரு பிள்ளையாரம் பிடிச்சு வச்சாச்சு. எப்பயுமே பலகாரம்லாம் சுடும்போது இந்த மாதிரி பண்ணுவாங்க அம்மா. அதே மாதிரி நானும் செய்கிறேன். இப்போது ஒரு கவரில் பிழிய போகிறோம். இந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். 3 கண்ணுள்ள ஒரு அச்சு எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே மாவை போட்டுட்டு பிழிய வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாகவே வரும். பிழியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு முறுக்காக நாம் பிழிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு தடவையில் 4 முறுக்கு போடலாம். இந்த மாதிரி அரிகரண்டியில் கூட நாம் பின்பக்கமாக பிழிஞ்சிட்டோன்னா அதை அப்படியே திருப்பி எண்ணெய்க்குள்ளே விட்டுறலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது ஒரு பிளேட்டில் கூட இந்த மாதிரி நாம் பிழிஞ்சு வச்சுக்கலாம். ஒருத்தரே செய்கிறதுன்னா நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு தான் செய்யணும். 2 பேர் இருந்தால் ஒருத்தர் பிழிஞ்சு கொடுக்க இன்னொருத்தர் போடலாம். அந்த கரண்டியில் போடுறது எனக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும், இல்லாட்டி முறுக்கு வதக்குன்னு ஆகிடும். இப்போது முறுக்கு வெந்துருச்சு, சத்தமெல்லாம் அடங்கிருச்சு. நாம் இதை எடுத்துடலாம். இந்த முறுக்கு ரொம்ப சுலபமானது. நம்ம உளுந்தம்பருப்பு வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு செஞ்சாலுமே சில சமயங்களில் அந்த முறுக்கு சொதப்பிடும் நமக்கு. ஆனால் இந்த உளுந்தம்பருப்பு வேக வச்சு செய்கிறது சொதப்பவே சொதப்பாது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையுமே போட்டு முடிக்க போகிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. பசங்கள்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
நாம் பண்டிகை நாட்களில் என்ன தான் கடையில் வாங்கினாலும் வீட்டில் செஞ்சு நாம் கொடுக்கும்போது அது ஒரு சுகமாக இருக்கும், ருசியும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, நம்ம மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாமளே செஞ்சு அதை தயார் செஞ்சு நம்மளோட சுற்றத்தாருக்கு கொடுத்து சாப்பிடும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிங்க. எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த அளவு மாவுக்கு எனக்கு ஒரு 50 முறுக்கு கிடச்சிருக்கு. நல்லா உதிருது, பொல பொலன்னு இருக்குது. அந்த முறுக்கு நம்ம சுற்றி எடுக்கும்போதே அந்த வளையங்கள் அப்படியே உதிர்ந்து வருது. வெடியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே உங்களுக்கு வெயிட்டு சத்தம் கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பொறுபொருன்னு இருக்கு முறுக்கு, சூப்பராக வந்திருக்கு. எல்லோரும் ரொம்ப இதே சந்தோஷத்தோடு தீபாவளியை கொண்டாடி மகிழுங்கள். ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கலாம்.